ஹாய் வான்மதி. மேக்வெல் கண்டெய்னர் கேர்ல ஆஃபீஸ், வீடு, கடைகள், ஷட்டர் போட்டு ரூம் அது மாதிரி பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னே நாங்கள் பண்ணிட்டு இருந்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பேரிங் ஆஃப் கண்டெய்னர்ஸ். கண்டெய்னரில் என்னென்ன டேமேஜ் இருக்குது அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி கப்பலுக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க. இந்த கண்டெய்னர் அது மாதிரி தான். இது ஆக்சிடென்ட் கண்டெய்னர். பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டெல்லாம் கீழே விழுந்ததுனால ஏற்பட்ட டேமேஜஸ். இதெல்லாம் இந்த ஷீட் நாங்கள் அது கட் பண்ணி வச்சிருக்கிறது. இது எல்லாமே பல்ஜ் அவுட் ஆனது. இது எல்லாம் வெளியில அப்படியே போயிருந்தது. இப்போ நாங்கள் வேலை பண்ணி வச்சிருக்கோம். சம்மட்டி வச்சு தட்டி, அது சொல்லுவாங்களே ஹேமர் தட்டி கார்னர் வரியம் வச்சு டென்ட் எல்லாம் கிளியர் பண்ணி இதை சரி பண்ணி வச்சிருக்கோம். இதுல ஒரு என்ன இதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த கோவிட்ல வந்து ஆக்சிஜன் கிடைக்கிறது இல்லை. ஆக்சிஜன்லாம் வச்சுதான் நாங்கள் கேஸ் கட்டிங்லாம் பண்ணணும். ஆனா இப்போ இந்த கண்டெய்னர் அர்ஜென்ட்டுங்கிறதுனால நாங்கள் கட்டிங் மிஷின் வச்சு இந்த ஷீட் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கோம். அது எப்படின்னு பாருங்க. இந்த ஷீட்டு இத மாதிரி கட்டிங் வீல் வச்சு இப்படியே கட் பண்ணிட்டு இந்த ஷீட் வந்து வெளியே பண்ணிடுவோம். இந்த கண்டெய்னர் இப்போ ஒரே நாள்ல ரெடி பண்ணி அனுப்பணும். திங்கட்கிழமை வந்து இது வெசலுக்கு போகுது, கப்பலுக்கு போறதுனால இன்னைக்கு முடிச்சிடுவோம். இன்னைக்கு ஈவினிங் முடிச்சதுக்கு அப்புறம் நான் எப்படி இருக்குன்னு நான் திரும்ப தேங்க்யூ. டேமேஜஸ் இருந்தது, ரூஃப்ல டேமேஜ் இருந்தது, சைட் பேனல் டேமேஜ் இருந்தது, கம்ப்ளீட்டா டர்ட்டியா இருந்தது. கோல்டன் கிரீசஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு முந்தி வந்து அரிசி ஸ்டஃப் பண்ணியிருந்தாங்க, அதனால பேப்பர்லாம் ஒட்டியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கம்ப்ளீட்டா இது சோப் வாட்டர் போட்டு க்ளீன் வாஷ் பண்ணிட்டு ரூஃப் ரெடி பண்ணியாச்சு, சைட் வால் ரெடி பண்ணியாச்சு. பக்காவா இந்த பாக்ஸ் வந்து இப்போ கப்பலுக்கு போகலாம். ஒரே நாள்ல ரெடி பண்ணது. இந்த பதிவு உங்களுக்கு சொல்லும் போது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. 89ல நான் சென்னைக்கு வேலைக்கு வரும்போது கிராமத்துல எங்க அப்பா பிறந்த ஊர்ல திருவாரூர்ல, நான் இருந்த நெய்வேலியில என்ன வேலைக்கு போற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ கண்டெய்னர்ல ரிப்பேர் பண்ற வேலை. ரிப்பேர்னா என்ன அப்படிம்பாங்க. அந்த ஒடுக்கு தட்டிட்டு ஓட்டையெல்லாம் இருந்தா அடைச்சிட்டு நான் கொஞ்சம் ஸ்டைலா சொல்லுவேன், டென்ட் கிளியர் பண்ணிட்டு பேச்சஸ் எல்லாம் போட்டு அனுப்புவோம். ஓ, ஒடுக்கு தட்டுற கம்பெனியா? இன்னமும் 32 வருஷம் அது. இன்னமும் நான் எங்க ஊருக்கு போனேன்னா வான்மதி வந்திருக்கா, இந்த பொண்ணு என்ன வேலை செய்யுது அப்படின்னா, இந்த கண்டெய்னர்ல எல்லாம் இரும்பு டப்பா இருக்குல்ல, அது ஒடுக்கு தட்டுற வேலை அப்படிம்பாங்க. அது ஆக்சுவலா நான் இன்னைக்கு ஃபீல் பண்ணேன், உண்மைதான். எல்லா இடத்துலயும் அந்த டென்ட் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இந்த ஓடசெல்லாம் அடைச்சிட்டு பேச்சஸ் போட்டுட்டு வாஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். அது எனக்கு இப்ப ஞாபகம் வந்தது, உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கல. எனக்கு ரொம்ப தேங்க்ஸ். இது கூட என்னுடைய பேசிக் ஒர்க்கு. உங்ககிட்ட எனி கண்டெய்னர், நீங்க வச்சிருக்க கண்டெய்னர் இது மாதிரி ஸ்ட்ரக்சர் டேமேஜ்னாலும் சரி, இன்சுலேஷன் டேமேஜ்னாலும் சரி, எலக்ட்ரிக்கல் டேமேஜ்னாலும் சரி, எங்கிட்ட சொன்னீங்கன்னா முடிஞ்சா நாங்கள் இது கொண்டு வந்து பண்ணுவோம். இல்லை உங்க இடத்துக்கே வந்து இதை மாதிரி நீட்டா ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவோம். தேங்க்யூ. பாய்.